ஃப்ரெண்ட்ஸ் ஃபைனலாக டிசம்பரும் வந்தாச்சு. நம்ம வீட்டில் ட்ரீயும் வச்சாச்சு. போன வாட்டி ஒரு ட்ரீ தான், இந்த வாட்டி 2 ட்ரீ வச்சுருக்கோம் நம்ம வீட்டில். அண்ட் தென் பார்க்கும் போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. 2 ட்ரீமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது லைட் போட்டு பார்க்கும்போது. அண்ட் கசின்ஸும் சேர்ந்து ஒரு நைட்டு மழையில் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டா போயிருந்தோம். நம்ம எங்கள் வீட்டு எடுத்து போட்டிருக்கோம், அதே கடைக்கு தான் போயிருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஐஸ்லாம். அண்ட் தென் நான் ஃபஸ்ட்டு போகிறோன்னே ஃபலூடா தான் சூப்பராக இருந்துச்சு. அன்றைக்கி நான் சாக்லேட் சிப்ஸ் ட்ரை பண்ணலாம். நீங்கள் சாக்லேட் சிப்ஸ் ட்ரை பண்ணியிருந்தேன், சூப்பராக இருந்துச்சு. வைனும் அதே மாதிரி ப்ரௌனியும் ட்ரை பண்ணிட்டு வந்தோம். நைட் லைட் போட்டு வீடியோ தான் செம்மையாக இருந்துச்சு. அந்த சேனல்